அனக அரசியே வாழ்க. அன்னையின் இனிய பிள்ளைகளே, இன்று நாம் அன்னை மரியாளை விண்ணக மன்னக அரசியாக கொண்டாடுகின்றோம். இவ்விழா அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்ட விழாவை தொடர்ந்து 8வது நாள் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா புனித பாப்பரசர் 12ஆம் பத்திநாதரால் 1954ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அன்னை மரியாள் உண்மையிலேயே ஒரு அரசி என்பதற்கு விவிலிய சான்றுகள் பல உள்ளன. மங்கள வார்த்தை நிகழ்விலே வானதூதர் கப்ரியேல், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே என்று அன்னையை புகழ்கின்றார். எலிசபெத் அம்மாளின் சந்திப்பிலே, என்னுடைய ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று எலிசபெத் அம்மாள் அன்னை மரியை இறைவனின் தாயாக பார்க்கின்றார். மங்கள வார்த்தை நிகழ்விலே மீண்டும் வானதூதர் அன்னையிடம், உன் மகன் தாவீதின் அரியணையிலே என்றென்றும் அரசாழ்வார், அவருடைய அரசுக்கு முடிவே இராது என்று சொன்னார். இஸ்ரேல் மக்களின் அரச குடும்பங்களின் வழக்கப்படி அரசர்களின் தாயே அரசியாக நியமிக்கப்படுவார்கள். அதே போன்று தாவீதும் தன்னுடைய தாயை தன் அரண்மனையில் தனக்கு அரசியாக ஏற்படுத்தினார். இதே வழிமுறையில் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய அரசுரிமையில் அன்னை மரியாளை விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டுகின்றார். இயேசுவின் அரசு பணியின் அரசு, பரிந்து பேசும் அரசு. அதே போன்று அன்னையின் அரசும் பரிந்து பேசும் அரசு. முதல் கிறிஸ்தவர்களும் அன்னை மரியை கடவுளின் தாயாக பார்க்கின்றனர். 431ஆம் ஆண்டு நடந்த எபேசியஸ் மாமன்றமும் இதையே நமக்கு வெளிப்படுத்துகின்றது. 4ஆம் நூற்றாண்டில் புனித எஃப்ரேமும் அவரை தொடர்ந்து புனிதர்களாகிய பெர்னார்ட், அகஸ்டின், ஆன்சலம் ஆகியவரும் அன்னை மரியை அரசி என்றே புகழ்கின்றனர். பாப்பரசர் 16ஆம் பெனடிக்டும் அன்னை மரியை வானக அரசி என்று சொல்லுகிறார். அன்னை மரியின் தாழ்ச்சி அவரை விண்ணகத்தில் அனைவருக்கும் மேலாக உயர்த்தியது என்பதே அவரின் கூற்று. ஆதி கிறிஸ்தவர்கள் முதல் இந்நாள் வரை நாம் அன்னை மரியை அரசியாகவே பார்க்கின்றோம். வான தூதர்களின் அரசியாக, அப்போஸ்தலர்களின் அரசியாக, புனிதர்களின் அரசியாக, மறைசாட்சிகளின் அரசியாக, இன்னும் பல நிலைகளில் நாம் அன்னை மரியை அரசியாகவே பார்க்கின்றோம். எனவே அன்னை மரியை விண்ணக மன்னக அரசியாக, நம் அரசியாக நாம் கொண்டாடுவோம். வானக அரசியே வாழ்க, கருணையின் அன்னையே வாழ்க. வானக அரசியே வாழ்க, கருணையின் அன்னையே வாழ்க. எம் வாழ்வே இனிமையே, எம் கதியே வாழ்க. வாழ்க வாழ்க வாழ்க. வானக அரசியே வாழ்க, கருணையின் அன்னையே வாழ்க.